இருக்கு. ஓகே. வந்து டேர்ம்ல வந்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. அப்ப டேர்ம்ல வந்து நீங்களே பண்ணாதா எப்படி அது? ஆமா, நம்மளே பண்ணதுதான். ஓரளவுக்கு ஹேண்ட் ஃபீட்ல ஸ்டேஜ்ல கேட்கும்போது ஹேண்ட் ஃபீட் ஸ்டேஜ்ல போயிடும். அது போக ஏதாவது மிச்சம் மீதி பீஸ் இருக்கு அப்படின்னா நமக்கு வைல்டா போறதை விட டேம்டுனா நல்லா ஃபாஸ்டாவே மூவிங் இருக்கும். குழந்தைங்க விளையாடணுங்கும் போது அது கடிக்க கூடாது அப்படின்னு எதிர்பார்க்கனால அது பீஸ் நல்லா இருக்குன்னா நம்ம அதை டேம் பண்ணி போட்டுருவோம். இந்த பேட்ச் போயிட்டுன்னா அடுத்த பேட்ச் ஒரு 10 பீஸ் ரெடி பண்ணி வைப்போம். எப்பயுமே பீஸ் அவைலபிளா இருக்கணும்ன்றதுனால அந்த மாதிரி நம்ம வெளியே கொடுத்தாலும் நம்மளும் ஒரு 10 பீஸை நீட்டி வச்சிருப்போம் நமக்குன்னு. அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. வந்து ஸ்மால் கன்யூஸ்ல வந்து உங்ககிட்ட இருக்க மியூட்டேஷனா சொல்லுங்க. நமக்கிட்ட ஸ்மால் கன்யூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மியூட்டேஷன்ல இருக்கு. பைனாப்பிள் கன்யூர் இருக்கு, கிரீன் சிக், அதுலயும் பேசிக் வெரைட்டி வந்து கிரீன் சிக்னு சொல்லுவோம். கிரீன்